Where's Daddy? Where's Daddy? பாட்டு பாடவா, பாட்டு பேசவா, பாடம் சொல்லவா, பறந்து செல்லவா, பால் நிலாவை போல வந்த பாவை அல்லவா, நானும் பாதை தேடி ஓடி வந்த காளை அல்லவா. பாட்டு பாடவா, பாட்டு பேசவா, பாடம் சொல்லவா. லவ்லி சாங் அல்ல. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? வெல்கம் பேக் டு GoldenDays தமிழ் வீலாக் சேனல். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு ஒயிட் வாட்டர் ரிவர் ராஃப்டிங்கான ஒரு வீலாக். இந்த ஒயிட் வாட்டர் ரிவர் ராஃப்டிங்காக நாங்கள் போன இடம் பார்த்திங்கன்னா வெஸ்ட் வர்ஜினியாவில் இருக்கிற இந்த காலி ரிவர். இந்த காலி ரிவர் வந்து இங்கே நிறைய அட்வென்ச்சர்ஸ்க்கு பயங்கர ஃபேமஸ்ங்க. அது ரொம்ப மெயினான அட்ராக்ஷன் பார்த்திங்கன்னா இங்கே இருக்கிற இந்த நியூ ஜார்ஜ் ஐகானிக் பிரிட்ஜ். இந்த பிரிட்ஜ் பார்த்திங்கன்னா வேர்ல்டில் செகண்ட் டாலஸ்ட் சிங்கிள் ஸ்பேன் சஸ்பென்ஷன் பிரிட்ஜ். அதாவது பில்லர்ஸே இல்லாமல் சிங்கிள் சஸ்பென்ஷனில் இருக்கிற டாலஸ்ட் பிரிட்ஜ் அண்ட் ஒன் ஆஃப் த மோஸ்ட் ஃபோட்டோகிராஃப்ட் பிளேசஸ் இன் யுனைடெட் ஸ்டேட்ஸ். கேம்ப் சைட்லேருந்து ஒரு சின்ன பஸ் ஸ்டாப்புங்க. அது வந்து அந்த ரிவரோட என்ட்ரி பாயிண்டில் போய் விடும். அந்த ரிவரோட என்ட்ரி பாயிண்ட்லேருந்து ஒரு கைடு வந்து உங்களுக்கு கூடவே வருவாங்க. அந்த கைடு தான் வந்து உங்களுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ்லாம் கொடுப்பாங்க. சேஃப்டி கியர்லாம் உங்களுக்கு முன்னாடியே கொடுத்துருவாங்க கேம்ப் சைட்டில். அண்ட் ரோபோட்கான துடுப்பும் வந்துட்டு உங்கள் கையிலே இருக்கும். ஸோ அதுதான் வந்து நீங்கள் ரிட்டர்ன் வர வரைக்கும் நீங்கள் உங்கள் கையிலே இருக்கும். இந்த இடத்துல வந்து ஒரு டூரிஸ்ட் கைடு இருந்தாங்க. அவன் அல்டிமேட்டு. அவன் என்னென்ன பேசினான்னு எங்களுக்கு எதுவுமே புரியல. ஆனால் அவன் எப்படிலாம் தமிழில் பேசியிருந்தா ஜாலியாக இருந்திருக்கோன்றதுக்கு ஒரு சின்ன இமேஜினேஷன். டெல்லி டிபார்ட்மெண்டா? ஆமா சார், நான் சிஐடி நாட் 7 பேசுறேன் சார். 6 பக்கத்து இருக்கார் சார். இல்ல மேக்ஸிமம் இந்த ஏரியாவில் ஒரே ஒரு வீடு தான் சார் இது பண்ணிருக்கு. ஓகே, நல்லது சார். என்ன சார் செய்ய சொல்றீங்க? நம்ம கடமை நம்ம செஞ்சு தானே சார் ஆக வேண்டியிருக்கு. ஆமா, ஓகே சார், வச்சுட்டுங்களா? நல்லது. வெல்கம் டு கிரேட் கிரிகாலன் மேஜிக் ஷோ. அலைகடலான திரண்டு வந்து ஆர்ப்பாட்டமே இல்லாமல் இங்கு அமைதியாக அமர்ந்திருக்கும் என் ரசிக பெருமக்களே, உங்கள் எல்லோருக்கும் என் அன்பார்ந்த முதல் வணக்கம். டேய், வெளியில அக்னி வெயில் ஓவரா இருக்குன்னு உள்ள வந்தா நீ ரொம்ப பேசுற. என்ன லுக்கு? நான் ரெடின்னு சொன்ன உடனே எந்த டைரக்ஷன்ல வேணாலும் என்ன அட்டாக் பண்ணுங்க. அதை எப்படி தடுக்கிறீங்கிற மட்டும் வாட்ச் பண்ணுங்க. ரெடி. எந்த ஒரு விஷயத்தையும் பிளான் பண்ணாம பண்ணா இப்படித்தான். பிளான் பண்ணி பண்ணணும். ஓகே. ரோபோட்ஸ்லாம் வந்துட்டு ஸ்பாட்டில் தாங்க இன்ஃப்ளேட்லாம் பண்ணுறாங்க. இன்ஃப்ளேட்லாம் பண்ணி நாங்கள் தான் தூக்கிட்டு போயிட்டு அதை தண்ணியில் விடணும். இது எங்கள் டீமு, எல்லா டேடிஸ். இது ராஃப்டிங்கான என்ட்ரி பாயிண்ட்டு. இந்த ராஃப்டிங்கில் இன்னொரு நல்ல விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இடம் ஃபுல்லாக செம்ம சீனிக்காக இருக்குங்க. அண்ட் இதில் வந்து கிளாஸ் 1 to கிளாஸ் 5 ராபிட்ஸ் வரைக்கும் சொல்கிறாங்க. கிளாஸ் 1 இஸ் லைக் ரொம்ப கம்மியான அலை இருக்கும். கிளாஸ் 5ல் வந்து ரொம்ப ஜாஸ்தியான அலை இருக்கும். அப்போ தான் உங்களுக்கு நிறைய ராஃப்டிங் அட்வென்ச்சர்ஸ் கிடைக்கும் உங்களுக்கு. அண்ட் முக்கியமாக இந்த ராஃப்டிங் போகிறதுக்கு உங்களுக்கு ஸ்விம்மிங் தெரிஞ்சிருக்கணும்னு அவசியமே இல்லை. ஸ்விம்மிங் தெரிஞ்சால் பெட்டர். இல்லைனா கூட உங்களுக்கு அந்த ஃப்ளோட்டேஷன் டிவைஸ்லாம் கொடுக்குறாங்க. ஸோ எங்களுக்கு யாருக்குமே வந்து ஸ்விம்மிங் பெருசாலாம் தெரியாது. பட் இந்த ஃப்ளோட்டேஷன் டிவைஸ் இருந்ததால் தைரியமாக தண்ணிக்குள்ளே குதிச்சோம். நீங்கள் ஃபுல் டே பேக்கேஜ் எடுத்திங்கன்னா இந்த சாப்பாடு ஃபெசிலிட்டிஸ்லாம் இவங்களே ப்ரொவைட் பண்ணுறாங்க. இதெல்லாம் நம்ம ஒரு ஸ்டைலில் லைன் கட்டி நிற்க வச்சாங்க. ஆனால் கொடுத்தது என்னமோ இலையும் தழையும் தான். பாருங்கள், பிரியாணியே இல்லாமல் இவங்க முகம்லாம் எவ்வளோ வாடி இருக்குன்னு. சும்மா சொன்னேங்க.
ஆக்சுவலி வெஜிடேரியனுக்கும் சேர்த்து நிறைய ஆப்ஷன்ஸ்லாம் கொண்டு வந்திருந்தாங்க. இந்த தண்ணியில் நடு ரிவரில் அவங்க சாப்பாடுக்கோசம் ஒரு டப்பாவும் எடுத்துகிட்டு வந்துட்டு எங்கள் எல்லாேருக்கும் சப்ளைஸும் கொண்டு வந்தது பெரிய விஷயம். இந்த மாதிரி அட்வென்ச்சர் ஸ்போர்ட்ஸில் வரும்போது நம்ம கொஞ்சம் பேக்கப் எடுத்துகிட்டு வரது பெட்டர். அப்படி இல்லைன்னா இருக்கிற சாப்பாடு வச்சு அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும். நாங்கள் எல்லோரும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டோம். லஞ்ச் பிரேக் முடிஞ்சாச்சு. இப்போ நம்ம திருப்பி கண்டினியூ பண்ணுறோம். நான் சொன்னேன் இல்லையா முன்னாடி கிளாஸ் 1லேருந்து கிளாஸ் 5 ராபிட்ஸ் வரைக்கும் இருக்கும்ன்ட்டு. அண்ட் கிளாஸ் 5 ராபிட்ஸ் வந்து நிறைய ஆளாக இருக்கும்ன்ட்டு. ஸோ இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து கிளாஸ் 5 ராபிட்ஸ். ஸோ எங்கள் சீனியரான காடர்கள் டீம் வந்து முன்னாடி போயிட்டுருக்காங்க. ஸோ அவங்க எப்படி க்ராஸ் பண்ணாங்கன்னு பார்க்கலாம். இப்போ வர்றது டாடிஸோட டீம். இதுதான் எங்கள் என்டையர் பேட்ச் டுடே. இப்போ பார்த்தீங்கன்னா இன்னொரு கிளாஸ் 4 to கிளாஸ் 5 ராபிட்ஸில் போகிறோம். இந்த போர்ஷன் இருக்கே, இது பயங்கர டெரருங்க. நம்ம ஊர் ரோடு மாதிரி இருந்தது. அவ்வளோ பம்ப்பு, அவ்வளோ குழி. அண்ட் இது வந்து கிளாஸ் 4 to கிளாஸ் 5 ராபிட்ஸ். இது வந்து கிளாஸ் 4ம் கிளாஸ் 5 ராபிட்ஸும் ஒன்றாவே பின்னாடி வரும். ஸோ இந்த ராபிட் முடியும் போது நாங்கள் எல்லாருமே பேலன்ஸ் இல்லாமல் தண்ணியில் விழுந்தோம். ஆஸ் யூஷுவல் எங்கள் ட்ரைப் லீடர் காடர்கள் ட்ரைப் வந்து இப்போ முன்னாடி போயிட்டுருக்காங்க. அவங்க பின்னாடி நாங்கள் வந்துட்ருக்கோம். இப்போ பின்னாடி வர்றது எங்கள் டேடிஸ் ட்ரைப். ரோவிங் பண்ண சொன்னால் எப்படி வீட்டை பெருக்கிட்டு இருக்கோம் பாருங்கள். எங்களுக்கு தெரிஞ்சது தானே எங்களால் செய்ய முடியும். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி ஒன் ஆஃப் த பெஸ்ட் கார்ஜியஸ் பிளேசஸ் இந்த யுனைடெட் ஸ்டேட்ஸ் வந்து இந்த வெஸ்ட் வர்ஜீனியாவில் இருக்கிற இந்த பிரிட்ஜு தாங்க. எவ்வளோ டால் பாருங்கள். அண்ட் இந்த சைடு நாங்கள் பாஸ் பண்ணி போகும்போது தான் உங்களுடைய எண்ட் பாயிண்ட் வருது. அண்ட் இங்கே நாங்கள் க்ராஸ் பண்ணி போகும்போது ஆல்ரெடி மழை பெய்ய ஆரம்பிச்சிது. அண்ட் இட் வாஸ் ஸோ பியூட்டிஃபுல்.
ஓவரால் இது ஒரு அழகான எக்ஸ்பீரியன்ஸ். நீங்களும் முடிஞ்சால் அதை ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு இது ரொம்ப பிடிக்கும். இதோட நம்ம ட்ரிப்போட எண்டுக்கும் வந்துட்டோம், வ்ளாகோட எண்டுக்கும் வந்துட்டோம். இந்த வ்ளாக் உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். அடுத்த தடவை நம்ம மீட் பண்ணுற வரைக்கும் ஸ்டே ஹாப்பி அண்ட் ஸ்டே சேஃப். பாய். We just finished rafting on the river. It was a blast. Thank you for everyone at AOTG for coming out. Horns down, go Mountaineers. Yeah!